everyone, welcome to SPR Kitchen. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்? Puratasi special veg fish fry. Let's get into the video. 2 மீடியம் சைஸ் வாழைக்காவை ரஃப்பா கட் பண்ணி தண்ணியில போட்டுக்கோங்க. கூடவே 2 கப் சோயா chunks ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டும் 5 to 7 minutes நல்லா பாயில் ஆகட்டும். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீல் கிடைக்கும். இப்போ வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. ஸோ கேஸை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூலானதும் சோயா சங்க்ஸில் இருக்கிற தண்ணியை பிழிஞ்சு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த அரைச்சது கூடவே 2 டீஸ்பூன் தயிர், 2 பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதை ஃபஸ்ட்டே சோயா சங்க்ஸ் கூட போட்டு கூட அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட வேக வச்ச வாழைக்காவோட தோலை எடுத்துட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்துருக்கிற நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. இப்போ இதை நல்லா மசிச்சாச்சு. இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் தனியா தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் பொடி, 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/2 டீஸ்பூன் சால்ட், 1 டீஸ்பூன் ஆயில். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மிக்சரை வாழை இலை இல்லைன்னா பிளாஸ்டிக் ஷீட் வச்சு மீன் ஷேப்பில் பண்ணிக்கோங்க. இதை ஒரு தவால எண்ணெயை ஊற்றி ஃப்ரை பண்ணுங்க. நல்லா ஃப்ரை ஆனதும் தவாலேருந்து எடுத்துட்டு சூடாக சர்வ் பண்ணுங்க. Thanks for watching SPR Kitchen.